லைவானவன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன திரைவிமர்சனம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராக்கெட் டிரைவர். என்னடா ராக்கெட் டிரைவர்னால் எப்படி ராக்கெட் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுக்கோங்களா. டைட்டிலுக்கும் ராக்கெட் டிரைவருக்கும் சம்மந்தமே இல்லை இந்த படத்தில். ஆனால் ஹீரோவாக விஷ்வந்த் நடிச்சிருக்காரு. இந்த லீட் ரோலில் சுனைனா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய முக்கிய கரு என்ன அப்படின்னா, அப்துல் கலாம் ஒரு மெயின் கருவாக வச்சு இந்த படத்தை 1 மணி நேரம் 43 நிமிஷம் நகர்த்திட்டு போயிருக்காங்க. இந்த ராக்கெட் டிரைவர் படம் இயக்குனர் பார்த்தங்க அப்படின்னா, முழுக்க அப்துல் கலாம் சாரை வச்சே இந்த படத்தை கொஞ்சம் டைம் ட்ராவல் மாதிரி கதையை கொஞ்சம் எடுத்திருக்காரு. ஆனால் இந்த படத்தை முழுக்க ஓடிடிலே கொடுத்துருக்கலாம். ரிலீஸ் பண்ணது அந்த அளவுக்கு கொஞ்சம் இதுதான். 1944 இருந்து இப்போ அப்துல் கலாம் சின்ன வயசில் வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரே ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது புளியாங்கொட்டெல்லாம் பெருகிட்டு கடையில் போட்டு அவர் நண்பர்கள் வடை வாங்கி சாப்பிட்றது, அது மாதிரியான ஒரு விஷயங்களாக இருந்தது. அந்த டைமில் ஒரு அண்ணாச்சி கடை வச்சுருந்துருக்காரு. அவர் கடை மூடுற நிலைமையில இருக்கு. அப்போ 1 பைசா கொடுத்துருக்காரு. அந்த 1 பைசாவை 1943 அப்போ கொடுத்தது இப்போ அந்த திருப்பி கொடுக்குற மாதிரி கதையை அமைச்சிருக்காரு இயக்குனர். ஆனால் இந்த கதை ஏன் இப்படி எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்றும் தெரியல. ஏன்னா இல்லை, சுனேனாக்கு சுத்தமாக பெரிய ஒரு கேரக்டரே ஒன்றும் இல்லை. டிராஃபிக் போலீஸாக வராங்க. இது வரைக்கும் ஒரு சின்ன டிராஃபிக்கும் காமிக்கல. ஏதோ நின்று அந்த ஹீரோவோட பேசுவாங்க, அவ்வளோதான். பெரிய டிராஃபிக்கில் நின்று கிளியர் பண்ண மாதிரி அது மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஹீரோ ஃபுல்லாகவே கொஞ்சம் ஆட்டோ ஓட்டுறாரு. டைம் டிராவலில் இருந்து அந்த வந்த அப்துல் கலாம் அப்படின்ற அந்த பையன் கூட ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த விஷயங்களை என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்னா, இயக்குனர் அப்துல் கலாம் சார் 1 பைசா அப்போ அண்ணாச்சி அவர்கள் கொடுத்ததாகவும், அதை அவர் 1 பைசா அண்ணாச்சி அப்துல் கலாம் சார் கொடுக்க வேண்டியது டைரியில் எழுதி வச்சதாகவும், அதை எப்படி அவர் கொடுத்தாரு அப்படின்றது தான் இந்த கதையை முழுக்க 1 மணி நேரம் 43 நிமிஷம் இயக்குனர் ராக்கெட் டிரைவர் எடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னா, பெரிய பிரம்மாண்ட சாங்கு அந்த இது எல்லாமே இல்லாமல் சும்மா எல்லாமே மாண்டேஜ் அந்த இது மாதிரி எல்லாமே வச்சுட்டு படத்தை அப்படியே நகர்த்திட்டு போயிருக்காரு. ஆனால் என்ன ஒன்று, இந்த படம் ரிலீஸ் பண்ணதுக்கு பதில் ஓடிடியில் விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ராக்கெட் டிரைவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போயிட்டு பார்த்துட்டு கீழே விமர்சனத்தை கமெண்ட். நன்றி, வணக்கம்.